நீங்கள் ஒரு 5 மாடு தான் வச்சுருக்கீங்க, ஆனால் தினசரி காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கரெக்டான டைம் பாலை கறந்து ஊற்றணும்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்காக நம்ம எம்டிஎம்மில் நானோ மில்கிங் மிஷின் இருக்குங்க. இந்த மிஷினில் 1.5 மோட்டர் கொடுத்துருங்க. அந்த மோட்டர் நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறனால உள்ளே யூஸ் பண்ணியிருக்க காயில் வந்து அலுமினியம் கொடுக்காம காப்பர் ஃபாயில் கொடுத்துருங்க. அதனால் மோட்டரோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஃபியூச்சராக என்ஆர்வி டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். இந்த என்ஆர்வி டெக்னாலஜி வந்து பால் நம்பின உடனே ஆட்டோமேட்டிக்காக பால் கறந்து நின்றுங்க. இந்த மிஷினை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.